ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோ சுவிட்ச். சில்லரில் யூஸ் பண்ணுற இந்த ஃப்ளோ சுவிட்ச் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பிக்சரில் நம்ம வந்து ஃப்ளோ சுவிட்ச் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்ற பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த லோ வாட்டர் லெவல் நோ ப்ரெஷர் அப்படின்றது இதுக்காகனா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து வால்வ் வந்து க்ளோஸ் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா உள்ளே வந்து வாட்டர் ஃப்ளோ இருக்காது. அப்போ நமக்கு அந்த ஃப்ளோ சுவிட்சோட நிப்பிள் அது வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகாது. இது எப்படின்னா, உங்களுக்கு உள்ளே மூவ் ஆச்சு அப்படின்னா தான் காண்டாக்ட் ஆகும். அப்படி இல்லைனா அது வந்து காண்டாக்ட் ஆகாது. நமக்கு வந்து சில்லருக்கு கமெண்ட் கொடுக்காது, கம்ப்ரஸர் ஆன் ஆகாது. இப்போ நமக்கு வால்வ் ஓப்பன் கண்டிஷனில் இருக்குது, பம்ப் எல்லாமே நார்மலாக இருக்குது. அது எப்படி உள்ளே வந்து காண்டாக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் வந்து ஃப்ளோ சுவிட்சோட நீடில். இதுலேயே வந்து 2 டைப் இருக்குது. இப்போது இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அது வந்து எஸ்எஸ்சில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சில் வாட்டர் லைன் பைப்புக்குள்ளே இந்த டைரெக்ஷனில் இருக்கும். இது வந்து இப்போது நமக்கு வந்து டைரெக்ஷன் அதே மாதிரி போட்டிருப்பாங்க, எந்த டைரெக்ஷனை வந்து தண்ணி போகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து ஃப்ளோ இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தண்ணி போகிற டைரெக்ஷன் அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஆப்போசிட்டாக ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இது காண்டாக்ட் ஆகாது. அப்போது நமக்கு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் கிடைக்காது. அப்போது டைரெக்ஷன் எப்படி இருக்கோ அதை பார்த்த மாதிரி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வாட்டர் ஃப்ளோ போகுது அப்படின்னா நமக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளோ வந்து ப்ரெஸ் பண்ணும்போது தண்ணி வந்து இந்த டைரெக்ஷனில் வந்து இதை அழுத்தும்போது இதில் போயிட்டு கனெக்ட் ஆகுது. இது ரிலீஸ் ஆகுது. இது இப்போது வாட்டர் ஃப்ளோ இருக்குது. இப்போது கம்யூனிகேஷன் வந்து சில்லருக்கு போயிடும், கமாண்ட் ஆகிட்டு ஆன் ஆகிடும். இப்போது பம்பு வந்து பவர் ஆஃப் ஆகிடுச்சு. அப்போ வாட்டரோட ப்ரெஷர் வந்து லோ ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா இது ரிலீஸ் ஆகிடும். அதை மாதிரி ரிலீஸ் ஆகலை, இப்போ வந்து கண்டினியூஸாக இதே மாதிரி கனெக்ஷனில் இருக்குது நமக்கு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து வாட்டர் ஃப்ளோ இல்லாததுனால நம்ம கம்ப்ரஸர் வந்து லோ செக்ஷன் ப்ரெஷரில் ட்ரிப் ஆகும். இன்கேஸ் மேபி அந்த செக்ஷன் ப்ரெஷருக்கான டிரான்ஸ்மிட்டரும் ப்ராப்ளம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரெஃப்ரிஜரண்ட் கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த எவாப்ரேட்டர் காயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃப்ளோ போகாதனால இந்த ரெஃப்ரிஜரண்ட் மட்டும் கன்டினியூஸாக ஃப்ளோ போயிட்டுருக்கனால அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஐஸாக மாறி அது வந்து உள்ளே இருக்க எவாப்ரேட்டர் அந்த டியூப் வந்து பஸ்ட் ஆகிடும். அந்த ரீசனால் தான் இது வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு நம்ம இந்த ஃப்ளோ சுவிட்ச் கொடுக்குறோம். வாட்டர் ஃப்ளோ இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சில்லர் வந்து கமாண்ட் ஆகாது. இப்போ சில்லர் கமாண்ட் போகும்போது நம்ம வந்து கம்ப்ரஸர் சிஸ்டம் எல்லாத்தையுமே வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப். இப்போ வந்து இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது உங்களுக்கு டைரெக்ஷன் தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 90 டிகிரியில் இருக்கணும். இது அப்போ தான் வந்து நமக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ன்றனால நம்ம கமர்ஷியலில் தான் சில்லர் யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து நமக்கு 24/7 இது ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பீஸாக கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த கண்டினியூஸாக அந்த டைரெக்ஷன்லேயே அந்த பிளாஸ்டிக் இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 90 டிகிரிலேருந்து இன்னும் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ இது என்னன்னா ஃப்ளோ இருந்தாலும் இல்லைனாலும் இப்போது ஆஃப் கண்டிஷனில் இருந்தால் இந்த டைரெக்ஷனில் இருக்குது. இது இன்னும் நமக்கு பெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா, இந்த அளவுக்கு பெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ என்னன்னா வாட்டர் ஃப்ளோ இருந்தாலுமே இது வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு 4 பார் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். 4 பாரில் இது ஃபுல்லாக இப்படியே இருக்குது, கான்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து நமக்கு இது பெண்ட் ஆனதுனால 4 பார் இந்த பெண்ட் ஆனதுனால இன்னும் நமக்கு 5 பார் 6 பார் போனால் தான் நமக்கு இன்னும் ஃபோர்ஸ் கிடைக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி பெண்ட் ஆகிருக்கு இல்லையா, அந்த ஃபோர்ஸ் தான் இருக்கும். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த டைரெக்ஷனில் இருக்கிறது இப்படி போனால் தான் மேலே நம்ம கான்டாக்ட் ஆகும். இப்போ நமக்கு ஆல்ரெடி இது பெண்டில் தான் இருக்குது. அப்போது அந்த ஃப்ளோ வந்து இதுக்கு இந்த அளவுக்கு தான் அது மூவ் ஆகும். இன்னும் நமக்கு அதிகமான ப்ரெஷர் கிடச்சா தான் இது மூவ் ஆனால் தான் கான்டாக்ட் ஆகும். அப்போது நமக்கு வந்து இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக்ன்றது ஒரு ஃபெயிலியர் தான். இதே நம்ம அந்த ஃபஸ்ட்டு நம்ம காமிச்ச சில்வரில் வருது இல்லைங்களா, பிளேட்டாக, அது வந்து தான் நமக்கு வந்து ப்ராப்பரான ஒர்க்கிங். ஏன்னா அந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா பெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா அது சின்னதாக கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு
ஃப்ளோவும் போகும். மேபி அது டேமேஜ் ஆகிடுச்சு. ஏன்னா ஃப்ளோவில் வந்து நானே பார்த்துருக்கேன். சில இதில் வந்து அந்த லென்த்தாக இருக்கிறதே இருக்காது, ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து அதை பார்க்கும்போது. அது மாதிரி இருக்கும்போது நமக்கு ஃப்ளோ ஸ்விட்ச் ப்ராப்பராக கான்டாக்ட் ஆகுது. அப்போ நம்ம ஃப்ளோ ஸ்விட்ச் ரீப்ளேஸ் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோ ஸ்விட்சில் நம்ம ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு தேவை இருக்காது. அப்படி ஃப்ளோ வந்து ஒரு லெவலில் இருந்தும் பட் ரீச் ஆகலை, கான்டாக்ட் ஆகலைன்னா இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம டைட் பண்ணோம், லூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் மூலிமா மூவ் ஆகும். அதே மாதிரி இதில் பவர் சப்ளை கம்யூனிகேஷன் கொடுக்கறதுக்கான இது இருக்குது. இதே மாடலில் சேம் இதே தான். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எஸ்எஸ் பிளேட் வர டைப்பு. இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் உள்ளே இருக்கிறது மூவ் ஆகிறது பார்க்கலாம். சேம் கான்செப்ட் தான், டைப் தான் வேறு. இது எஸ்எஸ்ல வர்றது. அதே மாதிரி இதில் மேலே வந்து நம்ம இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இந்த ஸ்ப்ரிங்க்கு மேலே இருக்குது, இதை அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ஃப்ளோ ஸ்விட்ச் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து பவர் சப்ளைக்கானது, சில்லர் கம்யூனிகேஷன் கொடுக்கறது. இப்போ நம்ம பார்க்குற இந்த எஸ்எஸ் டைப் தான் பழைய மாடல். பட் இப்போது ரீசெண்டாக நான் பார்த்தது இந்த பிளாஸ்டிக் மாடல். பட் இதுதான் பெட்ரு. இதிலே பார்க்கலாம் 3 பிளேட் இருக்கும். இதில் வந்து நமக்கு மேக்ஸிமம் பெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா 3 டைப்பாக கொடுத்ததுனால லோடு வந்து நமக்கு டைரெக்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும்போது அது ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆகும். இதில் என்னென்னா ஒரு சில வருஷம் கழித்து இந்த இது டேமேஜ் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. டேமேஜ் ஆகும். மற்றபடி இதுதான் வந்து ப்ராப்பரான இதுவாக இருக்கும். நம்ம 3 லேயர் பார்க்கலாம் இதில். இது நம்ம சில் வாட்டர் லைனில் சில்லரோட அவுட்லெட் ஏஹெச்சுக்கு போகிற லைனில் நமக்கு வந்து டைரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ வந்து ஏஹெச்சு போகிற டைரெக்ஷன் அவுட் ஆகிற டைரெக்ஷனில் இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபோட்டோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சில் வாட்டர் லைனில் ஃப்ளோ ஸ்விட்ச் இருக்குது, அப்புறம் டெம்பரேச்சர் கேஜ், ப்ரெஷர், அடுத்தது வந்து வால்வு. சில்லரோட அவுட்லெட்டில் இந்த ஃப்ளோ ஸ்விட்ச் வந்து இருக்கும். இந்த வால்வ் மேபி நமக்கு க்ளோஸில் இருந்தாலோ இல்லை பம்ப் வந்து ஆன் ஆகலை அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த ஃப்ளோ ஸ்விட்ச் வந்து கனெக்ட் பண்ணாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.